வடக்கே தெற்கே ஜாதிகள் மூட்டும் தீயே பற்றாதே, பழங்கற்காலத்துப் பாம்பே எங்கள் காலைச் சுற்றாதே. மண்பானைகளும் மல்லுக்கு நிற்பதுவோ, இங்கே கண்ணீர் துளிகளும் கைகள் கலப்பதுவோ? தாழ்த்தப்பட்டவர் ஒடுக்கப்பட்டவர் சண்டை பிடிக்கையிலே அங்கே வீழ்த்தப்படுவதும் வெல்லப்படுவதும் வேறோர் இனமலவே. 300 ஆண்டை முன்னுக்கிழுக்குது முரட்டு விஞ்ஞானம், நாமோ 300 ஆண்டு பின்னே செல்வது முழுக்க அஞ்ஞானம். அந்நியரோடு சண்டை கொண்டது 6ஓ 7ஓதான், சொந்த மன்னவரோடு சண்டை கொண்டது மணலிலும் அதிகம்தான். செயற்கை மனிதன் செவ்வாய்த்தரையில் சிற்றில் ஆடுகையில் இங்கே இயற்கை மனிதர் ஜாதி சண்டையில் இடுப்பு முறிவதுவோ? நீண்ட நாள் முன் யாரோ விதைத்த நெருப்பின் மிச்சத்தில் மண்ணை ஆண்ட பரம்பரை இன்று வரைக்கும் அழிந்து கருகுவதோ? புதைந்த தமிழின் சங்கம் 3ஐ புதுக்க எண்ணாமல் நம்மை புதைக்கும் ஜாதி சங்கத்துக்குள் புதைந்து போவீரோ? வறுமை ஏழ்மை பேதமைக்கெதிராய் வாழ எடுக்காமல் நாம் ஒருவரை ஒருவர் எரித்து மகிழும் உற்சவம் நடத்துவதோ? புத்தகம் ஈந்து கல்விச்சாலை போக்கும் சிறுவர்களை கையில் கத்திகள் தந்து ஜாதிக் களத்தில் கருகச் செய்வீரோ? மனிதன் என்னும் நிஜத்தை நீங்கள் மறந்து தொலைத்துவிட்டு ஜாதி சனியன் என்னும் கற்பனைக்காகச் சமர்கள் புரிகுவதோ? ஆயுதங்களை கட்டும் கைகால் அணைகள் கட்டுங்கள், அந்த ஆயுதங்களை உருக்கி உருக்கி ஆலைகள் எழுப்புங்கள். சிறைகள் எடுக்கும் செலவில் நீங்கள் சிறகுகள் வாங்குங்கள், வீணே தரையில் சிந்தும் ரத்தம் போதும் தானம் புரியுங்கள். முன்னே வள்ளுவன் பின்னே பாரதி முழங்கினர் ஊருக்கு, அட இன்னும் நீங்கள் திருந்தாவிட்டால் இலக்கியம் ஏதுக்கு? தன் ரத்தத்தில் ஒரு பாதி பாலாக பிரிப்பது பசுவோட வேலையப்பா, அது பிரித்தாலும் பாலோடு தண்ணீரை கலப்பது மனிதனின் மூளையப்பா. தன் ரத்தத்தில் ஒரு பாதி பாலாக பிரிப்பது பசுவோட வேலையப்பா, அது பிரித்தாலும் பாலோடு தண்ணீரை கலப்பது மனிதனின் மூளையப்பா. காமி கொஞ்சம் கடவுள், கொஞ்சம் விலங்கு, கொஞ்சம் மெழுகு, கொஞ்சம் பாறை சேர்த்து பிசைந்து செய்து முடித்த ஜீவராசி நான், தேவ மிருகம் நான். நான் எனப்படுவது நல்லவன் இல்லை, நான் ஒரு பிணக்கன், ஞானக்கிருக்கு. இரும்பாய் கிடந்த என்னை துலக்கி பொன்னாய் மாற்றிய புன்னகை கண்மணி, எரியும் தீயாய் இருந்தேன் அம்மா, எரியும் தீயை இழையாய் பிரித்து சிறிய விளக்காய் செய்தவள் நீயடி. சீரும் கங்கையை சீசாவில் அடைக்கும் செப்படி வித்தை எப்படி கற்றாய்? 20 வயதில் இன்னொரு ஜனனம் உன்னால் அடைந்தேன் என்பதன் கவனம். நீ ரசிக்கிறத நான் பார்த்து புட்டேன், உன் பசி அறிஞ்சு நான் போத்திக்கிட்டேன். அகவாழ்வில் நீ அமைதி காப்பதால் புறவாழ்வில் நான் பொருது வெல்கிறேன். காரியம் யாவையும் கண்மணி செய்வதால் சூரிய கவிஞனாய் சுற்றி வருகிறேன். சுற்றும் காற்றாய் சுதந்திரம் கொடுத்தாய், ஆனால் எந்தன் ஆசையெல்லாம் சித்திரக் கைகளில் சிறைபுகல் மட்டுமே. 1000 பாடல் என் அறைதனில் உண்டு, ஆனால் எனக்கு பிடித்த பாடல் உன் சருகுப் புடவையின் சலசலப்பொன்றே. எத்தனை பல்லவி எழுதியிருப்பேன், எனக்கு பிடித்த இன்பப் பல்லவி சீ போங்கள் என்னும் சிணுங்கல் மட்டுமே. நீ வட்டம் போடும் பட்டு பூச்சி மாமா, என் மாமா. எனக்கு பிடித்த இன்பப் பல்லவி சீ போங்கள் என்னும் சிணுங்கல் மட்டுமே. வரமாட்டும் போ. வெளியே என்னை வீரன் என்பார், கிளியே உன்னை கேட்டால் தெரியும். துரோகம் என்னை துளைக்கும் வேளையில் வாளால் அறுத்த வாழையாய் நான் உன் மடிமேல் விழுவதும் மழை போல் அழுவதும் உனக்கே தெரியும். ஊரா அறியும். கல்வியும் புலமையும் கவிதையும் கொண்ட நீ சேவகம் புரிவது செவிலி போல் அல்லவா? நித்தம் நித்தம் இந்த வண்டு சத்தம் முத்தம் முத்தம் என்று போச்சுத்தம். கழுத்து வரைக்கும் கம்பளி தன்னை இழுத்து போர்த்தும் இதத்தை சொல்லவா? கலைந்த முடியை கைவரலாலே
அழைந்து கொடுக்கும் அழகைச் சொல்லவா? விளிம்பின் மீது விரல் படியாமல் குவளை தேநீர் கொடுப்பதைச் சொல்லவா? குற்றம் புரிந்தால் குழந்தை நான் என்பாய், மற்ற வேளையில் மகாகவி என்பாய். பேசி மயக்குற ஆசாமி, சொன்ன பாட்டே நடுங்குறேன் போசாமி. நோயில் கிடந்து நொந்த போதெல்லாம் மருத்துவத்தாலா மறுபடி எடுகிறேன்? இல்லை கண்மணி, இல்லை. உந்தன் கடைவிழி திரளும் கண்ணீர் என்மேல் விழுந்தவுடன் நான் எழுந்து விடுகிறேன். பூவாசம் ஆள தூக்கும். வாழ்ந்தது மெய்யடி, வாழ்வது மெய்யடி, வாழவிருக்கும் வாழ்க்கையும் மெய்யடி. மோக மந்திரம் கண்ணோடு உள்ளதோ, மூடு மந்திரம் பெண்ணோடு உள்ளதோ. மாயம் என்பது மாபெரும் பொய்யடி, மரணம் போலவே வாழ்வும் மெய்யடி. வாழ்க்கை முழுவதும் வாரிக் குடிப்போம், வாழ்க்கைக்கும் நாம் வாரிக் கொடுப்போம். தாயினும் வடிவை, தமக்கையின் வடிவை, மகளினும் வடிவை, மனைவியின் வடிவை, மூதுரை சொல்லும் முதுமகள் வடிவை ஓவியத் திருவே உன் வழி காண்கிறேன். சேலை கட்டும் பெண்ணுக்கு ஒரு வாசம் உண்டு, கண்டு கொண்டே கண்களுக்குள் பள்ளி கொண்டே. உனக்கு முன்னே உயிர் பிரியத்தான் எனக்கு விருப்பம், இயற்கை உதவும். கண்ணீரே இல்லாத காதல் சூத்திரம், கண்டோமே கண்டோமே நாங்கள் மாத்திரம். இது ஒரு புது முறை, இதில் என்ன வரைமுறை? வருகிற தலைமுறை வணங்கட்டும் இருவரை. கம்பன் எங்கு போனான், செல்லி என்ன நான் நம்மை பாடாமல். கம்பன் எங்கு போனான், செல்லி